Hi friends, welcome to Tamil Tech News. நம்ம இன்னைக்கு Whirlpool air conditioner நம்ம மொபைல் மூலமா எப்படி ஆபரேட் பண்ணலாம்ன்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களா இருந்தா கீழ இருக்க subscribe பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்க फ्रेंड्स கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆப்பை வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன். if suppose இந்த ஆப்பை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்றீங்க அப்படினா கீழ descriptionல லிங்க் கொடுக்கிறேன். அது மூலமா நீங்க இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஆப்பை வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லோடிங் ஆப்ஷனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் Whirlpool ரிமோட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு உங்களோட மாடல் வந்து என்ன மாடலோ ஸோ அதை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் காமிக்கும். ஸோ அதில் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட மொபைலை வந்து உங்களோட ஏசிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இந்த பவர் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆனில் இருக்க ஏசி வந்து ஆஃப் ஆகும், ஆஃபில் இருக்க ஏசி வந்து ஆன் ஆகும். ஸோ அது மூலிமா நீங்கள் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மொபைலில் ஐஆர் சென்சார் இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஐஆர் சென்சார் இருந்தால் மட்டும்தான் உங்களோட இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இஃப் சப்போஸ் ஐஆர் சென்சார் இல்லை அப்படின்னா இந்த சைடில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மெயின் மெனு இந்த ஆப்ஷன்ஸ் வைப்ரேட் எக்ஸ்டர்னல் ஐஆர் இருக்குது. நீங்கள் எக்ஸ்டர்னல் ஐஆர் கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தமிழ் டெக்.